குட் ஆஃப்டர்நூன் யூடியூப் கைஸ். இன்றைக்கி நாம் திருச்சியுடைய புறநகரில் ஒரு முக்கியமான சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா திருச்சியுடைய நுழைவு வாயிலான நம்பர் 1 டோல்கேட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதனுடைய லேண்ட்மார்க் என்னென்னா அர்ச்சனா ஹோட்டல். பாருங்கள், இதுதான் உங்களுக்கு இப்போ இந்த பில்டிங் இந்த ரோடு தெரியுது இல்லையா, இதுதான் நம்பர் 1 டோல்கேட் திருச்சியுடைய நுழைவு வாயல். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் 100 அடி தொலைவில் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு. இதனுடைய இது ஃப்ளெக்ஸ் போர்டில் இருக்குது பாருங்கள். இது பயணிகள், யாத்ரீகர்கள், மாணவர்கள், சுற்றுலா வருபவர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்டே பண்ணுற இடம், அமைதியான இடம். கொள்ளிடம் காற்றுக்கு கொள்ளிடம் ரிவர் இருக்கு இல்லையா, கொள்ளிடம் ஆறுலேருந்து சுமார் 100 அடி தொலைவிலும் பஸ் ஸ்டாண்டில் 100 அடி தொலைவிலும் இருக்குது. இதனுடைய இப்போ ரூமெல்லாம் பார்க்க போகிறோம், வந்து பாருங்கள். இங்கே மொத்தம் எவ்வளோ ரூம்? இங்கே மொத்தம் 10 அறைகள் இருக்கு. சில அறைகள் ஏசி வசதி செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் 10 அறைகள் இருக்கு, தங்கிக்கலாம். இப்போ பாருங்க, ரூம் எல்லாம் பாருங்க. இதுதான் ஏசி ரூம். இது ஏசி ரூம், டாய்லெட், பாத்ரூம், டாய்லெட், அட்டாச்சு பாத்ரூம், டாய்லெட். இது ஏசி ரூம். இங்கே தங்கிக்கலாம். வாடகை 1000 ரூபாய். ஒரு 24 மணி நேரத்துக்கு உண்டான வாடகை 1000 ரூபாய். முழுசாக அடுக்கணும்னா 3000 கிட்ட ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த பெரியப்பா உங்கள் ஓனர் இந்த உங்களோட பேசுவார், பார்ப்போம். இப்ப மாடியில் உள்ள அறைகளை பார்க்க செல்கின்றோம். மாடியில், அதாவது கீழேயும் ரூம் இருக்கு, மாடியிலையும் ரூம் இருக்கு தங்கறதுக்கு. மாடியில் உள்ள அறைகளை நாம் பார்க்கலாம். முதல்ல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. அதனால எந்த விதமான பயமும் கிடையாது. அதனால நம்ம சேஃப்டியா நம்ம பொருட்களை வைக்கலாம், சந்தோஷமா தங்கலாம். இதுவும் மாடியில் உள்ள ஒரு ரூம். இது கிச்சன், நம்ம சாப்பிட்றதுக்கு கொள்றதுக்கு கிச்சன் இருக்கு. அதே போல் இது மெயின் ஹால். இதுவும் ஒரு ஹால் வித் டாய்லெட் அட்டாச்சு, பாத்ரூம், முகம் பார்க்கறதுக்கு கண்ணாடி இருக்கு. அலங்காரம் பண்ணிக்க கண்ணாடிகள் இருக்கு. இதுவும் ஒரு ரூமு. இது நான் ஏசி, டாய்லெட், பாத்ரூம் அட்டாச்சு. பாருங்க, வெஸ்டர்ன் டாய்லெட், அட்டாச்சு பாத்ரூம். குளிக்க, டாய்லெட் போகிறதுக்குலாம் வசதி அபரிதமாக இருக்கு. இது இன்னும் ஒரு ரூம். இது அதே இப்போ முதல்ல பார்த்தோம் இல்லையா, அதே போல தான் இந்த ரூம் இருக்கு. பார்த்துக்கங்க. நம்ம செல்போன் போடுறதுக்கு பிளக் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது ஏசி ரூம்ஸ். இது ஏசி ரூமு. இது ஒரு கிட்டத்தட்ட 2 ரூம் இதில் ஏசி பண்ணியிருக்கிறாங்க. இதையும் பாருங்க. ஓகே சார். கட்டில், படுத்துக்கிறதுக்கு சந்தோஷமா தூங்குறதுக்கு கட்டில் இருக்கு, ஃபேன் எல்லாமே சௌகரியமா இருக்கு.
இதை நீங்கள் குரூப்பாகவும் பயன்படுத்திக்கலாம், இண்டிவிஜுவலாகவும் பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக கோவில்களுக்கு சுற்றுலா வரும் யாத்ரீகர்களுக்கு இந்த இடம் இந்த ரூம் ரொம்ப பரிச்சயமாக தங்கறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இங்கிருந்து சமயபுரம் சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலும், குணசீலம் சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீரங்கம் கோவில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. எல்லாத்துக்கும், எல்லா கோவில்களுக்கும், எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கும் போகிறதுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட்டு, 24 மணி நேரமும் போக்குவரத்து வசதிகள் சிறப்பாக உள்ளது. நைட்டு 12 மணிக்கு கூட வந்து நீங்கள் இறங்கி ரூம் புக் பண்ணலாம். அந்த அளவுக்கு எர்லி மார்னிங் வந்தால் கூட இறங்கி புக் பண்ணலாம். அந்த அளவுக்கு எல்லா சிறப்பான வசதிகள் இந்த இடத்துல இருக்குங்கிறதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நீங்களும் பேசுங்க சார், நீங்கள் பேசுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஓகே, நான் ஓனர் சொல்ல வேண்டியதை இந்த யூடியூப்பை ப்ரமோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நானே சொல்லிட்டேன். எனவே இந்த ரூமை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான, அது மிக குறைந்த விலையில் திருச்சி மாநகருக்கு வரும் யாத்ரீகர்கள், சுற்றுலா பயணிகள் ஆகியோர் தங்கதற்கு, திருமண விழாக்கள், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வர்றவங்களுக்கு குறைந்த விலையில், மலிவு விலையில், நிறைந்த வசதிகளோட கட்டப்பட்ட ஒரு இல்லம், சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படி. எனவே இந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸை பயன்படுத்திக்கிங்க. உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். சந்தோஷமாக உங்களுடைய பயணத்தை நிறைவு செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டு இது வரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.